ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எம்ஐ ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்கேன் இந்த 16 வாட்ஸ்க்கான போர்ட்டபிள் ஸ்பீக்கரோட அன்பாக்சிங் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எம்ஐ இந்த 16 வாட்ஸ்க்கான போர்ட்டபிள் ஸ்பீக்கரை 2500 பிரைஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 16 வாட்ஸ் போர்ட்டபிள் ஸ்பீக்கர் அப்படிங்கிறதுனால இதே பிரைஸ் செக்மெண்ட்டில் மற்ற பிராண்ட்ஸில் இருக்க போர்ட்டபிள் ஸ்பீக்கர்ஸுக்கு செம்ம காம்படிட்டராக இருக்க போகுது. ஏன்னா 16 வாட்ஸ் போர்ட்டபிள் ஸ்பீக்கர்னு பார்க்கும்போது இந்த பிரைஸ் செக்மெண்ட்டில் மற்ற பிராண்ட்ஸில் இருக்கான்னு பார்த்தோம்னா ரொம்பவே கம்மி தான். 16 வாட்ஸ்னாலே வந்து 4,000 to 5,000 வந்து ப்ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இப்போ இந்த எம்ஐ 16 வாட்ஸ்க்கான போர்ட்டபிள் ஸ்பீக்கரோட அன்பாக்சிங் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பார்சலில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இந்த போர்ட்டபிள் ஸ்பீக்கரை நம்ம எம்ஐ ஸ்டோரில் தான் வாங்கியிருக்கோம் அப்படின்றது. ஏன்னா இந்த ஸ்பீக்கரை ஃப்ளிப்கார்ட்லேயோ அமேசான்லேயோ சேலுக்கு கொண்டு வரல, அதனால் நம்மளும் எம்ஐ ஸ்டோரில் தான் வாங்கியிருக்கோம். ஆனால் பேக்கேஜ் வந்து ரொம்பவே ப்ரீமியமாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த போர்ட்டபிள் ஸ்பீக்கருக்கு எம்ஐ பிராண்டிங்கோட இவ்வளோ பெரிய பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணலாம். இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா உள்ளுக்க இந்த போர்ட்டபிள் ஸ்பீக்கருக்கான ஒரு பாக்ஸ் வந்து ஒரு பேக்கிங்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கவரை ரிமூவ் பண்ணலாம். பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த போர்ட்டபிள் ஸ்பீக்கரோட ஒரு சில முக்கியமான ஸ்பெக்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. சைட்லேயும் அதே ஸ்பெக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கமாக TWS ஃபங்க்ஷன் பற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பாக்ஸ் கண்டென்ட்ஸும் எம்ஆர்பியும் கொடுத்துருக்காங்க. இங்கே பேட்டரி பேக்கப் 13 மணி நேரம் வரதா போட்டிருக்காங்க. ஆனால் ஃபுல் வால்யூமில் இந்த டைம் வரதுக்கு சான்ஸே இல்லை. 50% வால்யூமில் வேணால் இந்த டைம் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ சீலை கட் பண்ணி பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணலாம். இப்போ உள்ளுக்கு ஓப்பன் பண்ணதுமே ஒரு சின்னதாக பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிளாக் கலரில் ஒரு USB to Type C கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கடுத்ததாக இந்த ஸ்பீக்கருக்கான ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்க பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்பீக்கருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டிசைனில் ஒரு பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபிட்டான பேக்கேஜாக இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த ஸ்பீக்கரை ஒரு கவரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மேட் ஃபினிஷிங்கான ஒரு கவர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பேக்கிங்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்குது. அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ப்ரீமியமான ஒரு ஃபீல் கொடுக்குது. இப்போ இந்த கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்பீக்கரை வெளியே எடுக்கலாம். இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணுற இந்த கலர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளாக் கலர் ஃபுல்லாகவே வந்து கிரில் ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். கீழே வந்து 2 புஷ் கொடுத்துருக்காங்க. பட்டன்ஸ்னு பார்த்தோம்னா மொத்தம் 5 பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸுக்கு 2 சைட்லேயுமே வந்து ஒரு பிளாஸ்டிக் பில்டு வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ஒரு புஷ் மாதிரியாக இருக்குது. அதில் ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ரப்பர் க்ளோசருக்குள்ளே ஒரு ஆக்ஸ் போட்டும் Type C போட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இங்கே ஒரு ரோப் கொடுத்துருக்காங்க. இந்த பிளாஸ்டிக் பில்டு வந்து புஷ் மாதிரி இருக்கனால நம்ம இப்படியும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த ஸ்பீக்கரில் இருக்க பட்டன்ஸ் பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஒரு LED இண்டிகேட்டர் ஒரு சின்னதாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா வால்யூம் ப்ளஸ் மைனஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளஸ் மைனஸ் பட்டனை யூஸ் பண்ணி நம்ம சாங் ப்ரீவியஸ் நெக்ஸ்ட் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ப்ளே பாஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. நாலாவதாக ப்ளூடூத் பேரிங்காக ஒரு பட்டனும் லாஸ்ட்டாக வந்து TWS ஃபங்க்ஷனுக்காக ஒரு பட்டனும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு மைக்கும் இருக்குது. இந்த ஸ்பீக்கரை காலிங்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எம்ஐ போர்ட்டபிள் ஸ்பீக்கரோட பில் குவாலிட்டின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லா பக்கமுமே வந்து கிரில் செட்டப் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் எப்படி உங்களுக்கு கீழே விழுந்தாலும் தாங்குற அளவுக்கு இதோட பில் குவாலிட்டி இருக்குது. ரொம்பவே நல்லா தான் இருக்குது. 2500 பிரைஸுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு பில் குவாலிட்டி இந்த எம்ஐ போர்ட்டபிள் ஸ்பீக்கரில் இருக்குது. இப்போ ஃபங்க்ஷனாலிட்டின்னு பார்த்தோம்னா இந்த எம்ஐ போர்ட்டபிள் ஸ்பீக்கரை TWS கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 2 ஸ்பீக்கர் வாங்கியிருந்தோம் அப்படின்னா ஒன்றா கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஸ்டீரியோ எஃபெக்ட்டை கூட கொண்டு வர முடியும். அந்த அளவுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. TWS கனெக்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு பட்டன் செப்பரேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ஸ்பீக்கரை வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் எத்தனை பேர் வந்து வாங்கும்போது 2 ஸ்பீக்கர் வாங்கணும் அப்படின்றது தெரியல. ஆனால் ஸ்டீரியோ எஃபெக்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக 2 ஸ்பீக்கர் யூஸ் பண்ணால் மட்டும்தான் ஸ்டீரியோ எஃபெக்ட் கிடைக்கும். அடுத்ததாக இந்த எம்ஐ ஸ்பீக்கரோட பேட்டரி எடுத்து நம்ம மொபைல்லேயே பார்த்துக்க முடியும் அப்படின்னாலும் ஸ்பீக்கர்லேயும் கேட்குற அளவுக்கு ஒரு வாய்ஸ் ஓவர் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் ஆனில் இருக்கும்போது நம்ம சிங்கிள் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா
Battery power about 100%. இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் ஓவரும் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்லேயே பேட்டரி எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த MI 16 வாட்ஸ்க்கான போர்ட்டபிள் ஸ்பீக்கரில் IPx7 ரேட்டிங் கொடுக்குறாங்க. வாட்டர் ரெசிஸ்டன்ட் இருக்குது அப்படின்றதுனால தனிப்பட்டாலும் எந்த பிரச்சனையுமே இல்லை. 2500 ப்ரைஸுக்கு எல்லாமே ஓரளவுக்கு இந்த ஃபங்க்ஷனாலிட்டிஸாக இருக்கட்டும், பில்ட் குவாலிட்டி எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குது. இப்போ ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ ஆடியோ குவாலிட்டி பற்றி பேசும்போது இங்கே நம்ம சாங்ஸ்லாம் வந்து ப்ளே பண்ண முடியாது. ஏற்கனவே வந்து JBL அன்பாக்சிங் போடும்போது காப்பிரைட் பிரச்சனை வந்துருச்சு. அதனால் இந்த மியூசிக் மட்டும் தான் இப்போ ப்ளே பண்ண முடியும். ஏன்னா இதுக்கு மட்டும் தான் காப்பிரைட் பிரச்சனை எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால இதை மட்டும் தான் ப்ளே பண்ண முடியும். ஆனால் சாங்ஸ் கேட்குறதுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்குது. நம்ம அந்த சாங் ப்ளே பண்ணோம் அப்படின்னா வீடியோ போகிறது பிரச்சனை ஆயிடும். அதனால் இந்த மியூசிக்கை வச்சு கேட்டுக்கோங்க. இப்போ ஆடியோ பற்றி பேசுகிற அதே நேரத்தில் இங்கே 2 புஷ் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வச்சா வைப்ரேட் ஆகக்கூடாதுன்றதுக்காக. ஆனால் ஃபுல் சவுண்ட் வைக்கும் போது நமக்கு கண்டிப்பாக வைப்ரேட் ஆகுது. இருக்க இடத்த விட்டு பக்கத்தில் நகர்ந்து போகிற அளவுக்கு வைப்ரேஷன் அதிகமாக தான் இருக்குது ஃபுல் சவுண்டில் மட்டும். இப்படியே வச்சு ப்ளே பண்ணால் கூட வைப்ரேட் ஆகி இருக்க இடத்த விட்டு பக்கத்தில் நகர்ந்து போயிட்டே இருக்குது. தமிழ் சாங்ஸ் கேட்டாலும் ரொம்பவே நல்லா தான் இருக்குது. இந்த ப்ரைஸுக்கு ஒரு ஒருத்தான சவுண்ட் குவாலிட்டி இந்த ஸ்பீக்கரில் இருக்குது. ஸோ அவ்வளோதான் இந்த 16 வாட்ஸ்க்கான இந்த MI போர்ட்டபிள் ஸ்பீக்கரோட அன்பாக்சிங் வீடியோ. இந்த ஸ்பீக்கரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. அடுத்து ஒரு நல்ல டெக் வீடியோவில் சந்திப்போம்.